हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। ओके। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। இன்னைக்கு 13வது ஸ்லோகம் இல்லையா? 14 माताजी। 14 माताजी। 14। ओके 14। ओके। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஸோ குரு வணக்கத்தோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். அனிமேகலை மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. உங்க பேரு எனக்கு தேடிட்டே இருக்கேன். நான் கை உயர்த்துங்க கொஞ்சம். ஓகே மாதாஜி. I was searching for हरे that. कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा மாதாஜி. எனக்கு வேற உங்களுக்கு சான்ஸ் இல்லாதவங்களுக்கு கொடுங்க மாதாஜி. இல்ல நான் அவங்களுக்கு கோஹோஸ்ட் பண்ணனும் எவ்ரிடே, இல்லனா மியூட் பண்ணனும். நான் சடனா நிறைய பேர் அன்மியூட் பண்ணிடுறாங்க சப்தம் நிறைய வரதுனால. ஓகே மாதாஜி. ஓகே. நமோ விஷ்ணு பாதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर
शिवाशादि गौर भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाशादि गौर भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाशादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நாம 14வது பதத்தை பார்க்க போகின்றோம். நேற்று 2 பதங்கள் ரொம்பவுமே அதாவது ஸ்ட்ராங் பிலாசபி வந்து நம்ம பிரபுபாதருடைய விளக்கத்துல வந்து அருமையா கொடுத்திருந்தாரு. ஸோ நம்ம அவருடைய எவ்வாறு பகவானின் திருவுடைய அதாவது அவருடைய ரூபத்தை நினைத்து நாம வந்து தியானம் செய்ய முடியும், எந்த லெவல்ல இருந்தா அதாவது குவைட் ஆப்போசிட் டு த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். ஸோ இதை துறந்தால்தான் இதுல வந்து நம்ம வந்து முன்னேற முடியும் அப்படிங்கிறதையும் வந்து நேத்தைய அந்த 2 ஸ்லோகத்துல வந்து அற்புதமான விளக்கத்துல வந்து நம்மளால படிக்க முடிஞ்சது, புரிஞ்சுக்கவும் முடிந்தது. யாவன் நா ஜாயேத பராவரே அஸ்மின் விஸ்வேஸ்வரே திரக்ஷ்தரி பக்தி யோகः தாவத் சத்வீயः புருஷஸ்ய ரூபம் கிரியவசானே பிரயத்தः சமத்ரேதः. எஸ் வாசிங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி மாதாஜி இது வாசிக்க முடியாதவங்க வாசிக்கிட்ட மாதாஜி, சான்ஸே அவங்களுக்கு. ஐ திங்க் நேத்துக்கு யாரும் வாசிக்கல. ஐ திங்க் ஜெயலட்சுமி நாங்க 2 பேரும் தான் வாசிச்சோம் மாதாஜி. ஓகே ஓகே சரி. ஜெயலட்சுமி சிவசங்கர் மாதாஜி வாசிங்க. வாசிக்கர் மாதாஜி. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி சரியா வரலைங்களே. இப்போ தெரியறதா 14 பதம்? யாவன்னா தெரியுது ஜாயேத. தெரியுது மாதாஜி. யாவான ஜாயேத பராவரேஷ்மின் விஸ்வேஸ்வரே திரஸ்தரி பக்தி யோககா தாவாஸ்தய வீயக புருஷஸ்ய ரூபம் கிரியாவசானே பிரயதஸ்மரேத. பொருள் எஸ். யாவத் அது, யாவத் அதுவரையில், இல்லை, ஜாயதே விருத்தி செய், பர ஆன்மீக, அவரே பௌதிக, அஸ்மின் இந்த உருவில், விஸ்வ ஈஸ்வரே எல்லா உலகங்களுக்கும் பகவான், திரஸ்தரி காண்பவரிடம், பக்தி யோக பக்தி தொண்டு, தாவத் அதுவரைக்கும், ஸ்தைவீய பௌதிகத்தில் ஆழ்ந்து விட்டவர்கள், புருஷஸ்ய விராட் புருஷரின், ரூபம் விஸ்வரூபம், கிரியா அவசானே ஒருவரின் விதிக்கப்பட்ட கடமைகளின் முடிவில், பிரயத முறையான கவனத்துடன், ஸ்மரேத ஒருவன் நினைவில் கொள்ள வேண்டும். மொழிபெயர்ப்பு. ஆழ்ந்த பௌதிகவாதி ஆன்மீக மற்றும் ஜட உலகங்கள் ஆகிய இரண்டையும் காண்பவரான பரம புருஷனிடம் பக்தி தொண்டு உணர்வை விருத்தி செய்து கொண்டால் அல்லாது அவனது விதிக்கப்பட்ட கடமைகளின் முடிவில் அவன் பகவானின் விஸ்வரூபத்தை நினைப்பதையோ அல்லது அதை தியானிப்பதையோ மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். பொருளுரை. பகவத்கீதையின் 2.29 உறுதி செய்யப்பட்டுள்ளதை போல் பரம புருஷரே எல்லா உலகங்களுக்கும் உரிமையாளரும் அவற்றை அனுபவிப்பவரும் ஆவர். அவரது அந்தரங்க சக்தியின் தோற்றமாக ஆன்மீக உலகமும் அவரது பகிரங்க சக்தியாக ஜட உலகமும் உள்ளன. ஜீவராசிகள் அவரது அந்தரங்க மற்றும் பகிரங்க சக்திகளுக்கு இடையில் உள்ள நடுப்புற சக்தியாகும். அந்த ஜீவராசிகள் அவருடைய சுய விருப்பத்தினால் ஆன்மீக உலகங்களிலோ அல்லது ஜட உலகங்களிலோ வாழலாம். ஜட உலகம் உயிர்வாளிகளுக்கு ஏற்ற இடமல்ல. ஏனெனில் அவர்கள் ஆன்மீக தன்மையில் பகவானுடன் ஒன்றுபட்டவர்களாக இருக்கின்றனர். மேலும் ஜட உலகில் உள்ள ஜீவராசிகள் அவ்வுலகின் விதிகளால் பந்தப்படுத்தப்படுகின்றன. தமது பின்ன பகுதிகளில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் ஆன்மீக உலகில் நம்மோடு வாழ வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். மேலும் ஜட உலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவும் அவர்கள் பரமபதத்தை சென்றடைவதற்காகவும் வேத நூல்கள் கொடுக்கப்பட்டவை ஆகும். துரதிர்ஷ்டவசமாக கட்டுண்ட ஜீவராசிகள் பந்தப்பட்ட வாழ்வின் மூவகை துன்பங்களை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டே இருந்தாலும் பகவானின் திருலோகத்திற்கு திரும்பி செல்வதற்கு அதிக அக்கறை இல்லாதவர்களாக இருக்கின்றனர். குழப்பமான பாவ புண்ணியங்கள் கொண்டதும் தவறான வழியில் செலுத்தப்படுவதுமான அவர்களுடைய வாழ்வு முறையே அதற்கு காரணமாகும். தங்கள் செயல்களில் நேர்மையாக உள்ள சிலர் பகவானுடனான தங்களின் மறந்த உறவை மீண்டும் நிலைப்படுத்திக் கொள்ள துவங்குகின்றனர். ஆனால் பகவானின் உருவாம்சத்தை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கின்றனர். வாழ்வின் உண்மையான நோக்கம் பகவானுடன் தொடர்பு கொண்டு அவருடைய உண்மையான பகவானுடன் அவருடைய தொண்டில் ஈடுபட்டிருப்பதாகும். அதுவே ஜீவராசிகளின் இயற்கையான நிலை. ஆனால் பகவானுக்கு அன்பு தொண்டாற்ற முடியாத நிலையில் உள்ள அருவவாதிகள் அவரது அருவ அம்சமான விராட் ரூபம் அல்லது விஸ்வரூபத்தின் மீது தியானம் செய்ய வேண்டும் என்று புத்திமதி கூறப்படுகின்றனர். வாழ்வின் உண்மையான இன்பத்தை அடைவதற்கும் தன்னுடைய பந்தப்பட்ட இயற்கையான சூழ்நிலையை திரும்ப பெறுவதற்கும் ஒருவன் விரும்பினால் அவனுடனான தனது மறந்த உறவை எப்படியாவது மீண்டும் ஸ்தாபித்துக் கொள்ள முயல வேண்டும். புத்தியில் தாழ்ந்தவர்களாக ஆரம்ப சாதகர்களும் விராட் ரூபம் அல்லது விஸ்வரூபமாகிய பகவானின் அருவ தோற்றத்தின் மீது செய்யப்படும் தியானம் படிப்படியாக அவனை உயர்த்தி வெவ்வேறு கிரகங்கள், கடல்கள், மலைகள், நதிகள், பறவைகள், மனிதர்கள், தேவர்கள் மற்றும் நம்மால் கற்பனை செய்யக்கூடிய அனைத்தும் பகவானின் விராட் ரூபத்தில் உள்ள
அங்கங்கள் ஆகின்றன. விராட் அங்கங்களின் ரூபத்தில் வெவ்வேறு பகுதிகளே என்பதை அறிய வேண்டுமானால் முந்தைய அத்தியாயங்களில் குறிப்பிட்டுள்ளதை போல பகவானின் விராட் ரூபத்தை ஒருவன் தியானிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறப்படுகின்றான். எஸ் வாசிங்க மாதாஜி. இத்தகைய சிந்தனையும் கூட பரிபூர்ண மெய்ப்பொருளின் மீதான ஒரு வகை தியானமே ஆகும். மேலும் இத்தகைய தியானம் துவங்கிய உடனே தெய்வீக பண்புகளை ஒருவன் விருத்தி செய்து கொள்கிறான். இதனால் உலகில் உள்ள மக்களுக்கெல்லாம் இவ்வுலகம் முழுவதுமே மகிழ்ச்சியும் அமைதியும் உடைய இருப்பிடமாக தோன்றுகிறது. பகவானின் உருவாம்சம் அல்லது அருவாம்சத்தின் மீது அத்தகைய தியாகத்தை மேற்கொள்ளாவிட்டால் மனிதனின் ஆதார நிலையை பற்றிய எல்லா நற்பண்புகளும் தப்பான அபிப்பிராயங்களால் மறைக்கப்பட்டுவிடும். மேலும் இத்தகைய முன்னேற்றமான அறிவு இல்லையெனில் மனிதனுக்கு உலகமே ஒரு நரகமாய் விடுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகமும் வந்து சம்மரி, போன 2 ஸ்லோகத்தினுடைய தொடர்ச்சி தான். ஸோ கன்க்ளூஷன் மாதிரின்னு கூட நினைக்கலாம் நம்ம இதை. ஸோ யாவன் ந ஜாயேத பராவரேஸ் அஸ்மின் விஸ்வேஷ வரே திரக்ஷதரி பக்தி யோகः தாவத் சதவீயः புருஷஸ்ய ரூபம் கிரியாவசானே பிரயதः ஸ்மரேதः. அதாவது ஆழ்ந்த பௌதிகவாதி. இந்த பிரபஞ்சத்துல நாம் எல்லாருமே 95% ஆஃப் த பீப்புள் பாப்புலேஷன் வந்து பௌதிகவாதி தான். ஸோ அதுவும் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஆன்மீகம் மற்றும் ஜட உலகங்கள் ஆகிய இரண்டையும் காண்பவரான பரமபுருஷரிடம் பக்தி கொண்டு தொண்டு உணர்வை விருத்தி செய்து கொண்டால் அல்லது, அதாவது நாம கண்டிப்பாக அந்த பக்தி தொண்டு, அந்த பக்தி உணர்வை நாம வந்து பெருக்கி கொள்ள வேண்டும். அதை அவ்வாறு செய்யாவிடில் அவனது விதிக்கப்பட்ட கடமைகளின் முடிவில், ஒருவேளை வந்து பக்தி தொண்டு செய்ய முடியாம அந்த ஞானத்துல இல்லை, ஆனா பௌதிகவாதியாக இருந்து கொண்டு தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளின் முடிவில் அவன் பகவானின் விஸ்வரூபத்தை நினைப்பதோ அல்லது அதை தியானிப்பதோ மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். ஸோ அதாவது பக்தி தொண்டே இல்லைன்னாக்கா கண்டிப்பாக அந்த மனசுல ஈஸியா பக்குவ நிலை வந்து அடைவது மிகவும் சிரமம். ஸோ அப்படிப்பட்ட தன்மையில் இருப்பவர்கள் வந்து வாழ்வின் கடைசி கட்டத்தில் வந்து அவர்கள் விராட் ரூபத்தையாவது மனசுல நினைச்சுண்டு பகவானை வந்து சேவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஸ்லோகத்துல. ஸோ பகவத்கீதை 5.29 உறுதி செய்யப்பட்டுள்ளதை போல பரமபுருஷரே எல்லா உலகங்களுக்கும் உரிமையாளர். He is the proprietor of all the worlds, அதாவது ஸ்பிரிச்சுவல் and the மெட்டீரியல் வேர்ல்ட் என்று. பரம அனுபவிப்பாளர், இஸ் a supreme enjoyer. ஸோ அதாவது அவரை தவிர என்ஜாய்மெண்ட் பண்றது யாரும் கிடையாது. ஸோ நாம் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னா ஒரு செயலை செய்கின்றோம் என்றால் ஐ எம் த டூயர் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். உள்ளுக்குள்ள இருந்து ஃபர்ஸ்ட் டூயரே அவர் தான். ஏன்னா அனுமதிப்பவர் அவர் தான். அதுக்கப்புறம் தான் செகண்டரி. நம்ம ஒரு இடத்த நம்ம கண் பார்வையால பார்க்கின்றோம் என்றால் இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மா அதாவது செயல்பட்டு கொண்டிருக்கின்றதே என்று நம்ம எதனால் அறிகின்றோம் என்றால் நம்ம பரமபுருஷர் உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கார், அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனும் அவர் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம். ஸோ the activeness of the soul வந்து is maintained by the super soul. ஸோ நாம இயங்குகின்றோம் என்று என்னைக்குமே நினைக்க முடியாது. லாஜிக்கலி, அதாவது நம்ம இந்த இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் அப்ளிகேஷன்ல வேணா நம்ம வந்து நான் செய்யறேன் நீ செய்யறேன்னு வேணா யதார்த்தமாக பேசலாம், இல்லை அகங்காரத்தோடையும் பேசலாம். ஆனா யதார்த்தமா பேசுறது வந்து டிஃபரெண்ட், அகங்காரத்தோட பேசுறது வந்து தவறு ஆக்சுவலி. ஸோ வி ஆர் நாட் எ டூயர் அட் ஆல். நாம் எதையுமே இங்க செய்யறது கிடையாது. உள்ளுக்குள்ள இருந்து அனுமதி வழங்கக்கூடிய நாம இந்த பிரைமரி டூயரே அவர் தான். ஏன்னா அந்த உயிருடைய அந்த உணர்வு ரூபமே பகவான் ஸ்வரூபம். இந்த பரமாத்மா என்டிட்டி உள்ள இல்லைன்னா இந்த உடல் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த தாயின் கருவில வந்து உதிக்கிறதுல இருந்து நாம இந்த உலக வாழ்க்கை நீக்கிற வரைக்குமே நம்மளோட இருக்காங்கன்னா யாருன்னா அவர் ஒருத்தர் தான். பரமாத்மா ஒருத்தர் தான் நம்மளோட இருக்கார். அதாவது அந்த ஜீவாத்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனாக இருப்பது பரமாத்மா. அவர் தான் நம்மளை வந்து இயங்க வைக்கிறார். ஸோ நம்ம ஒரு செயலை செய்கின்றோம் என்றால், முயற்சி செய்கிறோம் என்றால், மனசு உள்ளுக்குள்ளிருந்து தள்ளினாலும் பிசிக்கலி வந்து எல்லாவற்றையுமே வந்து செய்ய வைக்கிறது அவர் மூலியமா தான். ஹீ இஸ் த டூயர் ஆக்சுவலி. நாம வந்து டூயர்ன்னு நம்ம என்னைக்குமே சொல்லிக்க முடியாது. ஸோ அந்த ஞானத்தை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
ஸோ அவரது அந்தரங்க சக்தியின் தோற்றமாக ஆன்மீக உலகமும் அவரது பகிரங்க சக்தியின் தோற்றமாக, அதாவது எக்ஸ்டர்னல் பொட்டன்சியினுடைய சக்தியாக ஜட உலகமும் உள்ளன இல்லையா. அவரிடமிருந்து பிரிந்து வந்த 8 ஜட சக்திகளால தான் இந்த அப்பரா உலகம் வந்து படைக்கப்பட்டது. பரா உலகம் வந்து பகவானால் அவருடைய அந்தரங்க சக்தியால் வந்து படைக்கப்பட்டது. அவரது அந்தரங்க மற்றும் பகிரங்க சக்திகளுக்கு இடையில இருக்கக்கூடிய நடுப்புற சக்தி தான் நாம் எல்லாரும் ஜீவராசிகள். அந்த ஜீவராசிகள் அவர்களுடைய சுய விருப்பத்தினால் ஆன்மீக உலகத்திற்கு செல்லலாம், அல்லது பௌதீக உலகத்திற்கும் இங்கேயே வரலாம், இல்ல கீழ் உலகங்களுக்கு போகலாம். அதற்கேற்றவாறு செயல்படுவது நாம. ஆக்ஷன்ஸ், கர்மங்களை வந்து செய்வது நாம தான். கர்ம பலன்களை நாம் அனுபவிக்கின்றோம். அந்த பலன்களுடைய இதுதான் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அத்தகைய கர்ம பலனை எவ்வாறு வந்து எடுத்து செல்வது என்பது நாம தான் செய்கின்றோம். பகவான் அனுமதி மட்டும் வழங்குகின்றார், செய்ய வைக்கின்றார். ஆனா தாட் ப்ராசஸ் எல்லாம் நாம தான். இந்த மனசு, அதற்கேற்ற அறிவு வந்து புலன்களும் ஆக்ஷன்ல வந்துடுறது ஆக்சுவலி. ஸோ மேலும் ஜட உலகில் உள்ள ஜீவராசிகள் இவ்வுலகின் விதிகளால் பந்தப்படுகின்றன. எஸ், இந்த உலகத்தினுடைய விதி 3 குணங்கள். அதாவது சத்வம், ரஜசம், தமஸ், இந்த 3 குணத்துல நாம வந்து மாட்டின்னு இருக்கோம். அந்த குணம் என்பது கயிறு, அந்த கயிறுல கட்டப்பட்டிருக்கின்றோம் நாம. அதனால நம்ம வந்து 3 விதமான துயரங்களில் நாம வந்து எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் உழண்டு கொண்டே இருக்கின்றோம். ஆத்தியாத்மிகம், அதாவது ஆத்மாவுக்கும் மனசுக்குள்ள இடையில நடக்கக்கூடிய போராட்டங்கள். மனசு ஒண்ணு சொல்லுது, உடல் ஒண்ணு செய்கின்றது. சோ அந்த மாதிரி ஒண்ணு செய்யலாம். ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்டோட நமக்கு ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்கள், அதாவது ரிலேஷன்ஷிப்ஸ், இது எல்லாமே நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். ஆதி தெய்வீகம், நாம இந்த தேவர்களோட நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம், நாம் அவர்களிடத்தில் பக்தி கொண்டோம் என்றால் அது நமக்கு நன்மை. அதே மாதிரி அவர்களிடத்தில் வியாபாரம் ரீதியாக பக்தி கொண்டால் அது நமக்கு பந்தப்பட்ட நிலையில் நம்மள வந்து இந்த பிரபஞ்சத்துல நம்மள தள்ளி விடுகின்றது. சோ இந்த மாதிரி இந்த 3 விதமான மும்மடங்கு துயரங்கள், மும்மடங்கு 3-fold மிசரிஸ் அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சிருப்போம், இந்த ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகத்தை பற்றி. சோ மேலும் நாம நம்ம கஷ்டப்பட்டு தான் இருக்கோம், விதிகளால் பந்தப்பட்டு இருக்கின்றன. தமது பின்ன பகுதிகளில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் ஆன்மீக உலகில் தம்மோடு வாழ வேண்டும்ன்றதான் பகவான் எப்பவுமே விரும்புகிறார். ஏன்னா நம்ம இந்த ஆத்ம ரூபம் என்பது ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி, அது இங்க இருக்க வேண்டிய ஐட்டமே கிடையாது. ஆனா நம்மளுடைய கர்மத்தினால ஒரு உடலை தரித்து நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு வந்திருக்கோம். அந்த உடலை நீத்து நாம வந்து மீண்டும் வந்து பகவானுடைய உலகத்திற்கு செல்ல வேண்டியதுக்கான மார்க்கத்தை தான் நாம தேடிக்கொள்ளணும். நெக்ஸ்ட், மேலும் ஜட உலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு அறிவூட்டுவதற்காக அவரது பரமபதத்தை சென்றடைவதற்காகவே வேத நூல்கள் கொடுக்கப்பட்டவையாகும். சோ எவ்வாறு பகவானை வந்து நாம் அடைவது என்பதை வந்து வேதங்கள்ல இருந்து வேதம் என்றால் என்ன, வாட் இஸ் வேதா, வாட் ஆர் வேதாஸ், வேதாஸ் டிஃபைன் த நாலேஜ் இல்லையா. ஞானத்தை பற்றி சொல்வதுதான் வேதம். வேதம் என்பது ஞானம். சோ அந்த ஞானத்தை நாம வந்து பெறக்கூடிய தகுதியை வந்து நாம வந்து வளர்த்துக்கணும். வேதம் எப்பொழுதுமே இருக்கு, சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இல்லை. ஏனென்றால் நாம் அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு அஜ்ஞானத்தில் இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆன்மீகத்தை பற்றி எவ்வளவு சொன்னாலும் புரியாது. ஸோ அதாவது டோட்டலி ஆப்போசிட் ஆக்சுவலி. ஸோ நெக்ஸ்ட் வந்து துரதிருஷ்டவசமாக கட்டுண்ட ஜீவராசிகள் பந்தப்பட்ட வாழ்வின் மூவை துன்பங்களை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டே இருந்தாலும் பகவானின் லோகத்திற்கு திரிஞ்சு செல்வது அக்கறை இல்லாதவர்களாக இருக்கின்றனர். ஏனென்றால் பௌதீகத்திலேயே அவர்கள் வந்து லயித்து விடுகிறார்கள், அதுவே வந்து நிஜம் என்று நம்பி விடுகிறார்கள். ஆனால் இது வந்து மாயை லோகம் என்பது அவர்களுக்கு விளங்கவில்லை. ஏனென்றால் அஜ்ஞானத்தில் இருக்கிறார்கள். குழப்பமான பாவ புண்ணியங்கள் கொண்டதும் தவறான வழியில் செலுத்தப்படுவதும் அவர்களுடைய வாழ்க்கை முறையே அதற்கு காரணம். இந்த பேசிக் காஸ் என்னன்னாக்கா குழப்பமான பாவ புண்ணியங்களை கொண்டதும். அதாவது பாவம் புண்ணியம் என்ன என்றதே நமக்கு சரியா அந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணவே தெரியாது. ஞானம் இருப்பவர்களுக்கு தான் இது தெரியும், பாவம் புண்ணியம் கரெக்டா வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்றதுக்கு. அதாவது அஜ்ஞானத்திலே இருக்கும் பொழுது நம்ம வந்து நமக்கு ஏதாவது அநியாயம் விளைந்து விட்டால் அதுதான் வந்து அடுத்தவர்கள் நமக்கு இழைத்த பாவம் என்று நாம நினைப்போம். நாம அவர்களுக்கு என்ன பாவம் இழைத்தோம் என்பது நாம யோசிக்கிறதே கிடையாது. ஏனென்றால் நாம அஜ்ஞானத்தில் இருக்கின்றோம். ஆனால் ஞானத்தின் அந்த படியில் இருப்பவர்கள் இதனுடைய இந்த தவறுக்கான காரணம் என்ன, இந்த பாவ செயலுக்கான காரணம் என்ன என்பதை ரூட் காஸ் அனாலிசிஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல.
இதற்கு மூல காரணம் என்ன என்பதை வந்து அவர்கள் வந்து சிந்திப்பார்கள். சிந்திக்கும் பொழுது யார் தவறு இழைத்தது, நாம இழைத்தோமா அடுத்தவர்கள் இழைத்தோமா என்ற ஒரு யோசனை கண்டிப்பாக வரும். அவ்வாறு தாட் ப்ராசஸ் வரும் பொழுது எது நன்மை எது தீமை, எது பாவம் எது புண்ணியம், இது எல்லாவற்றையுமே வந்து அலசி ஆராயக்கூடிய பக்குவ நிலை அந்த உயிர்வாழிக்கு வருகின்றது. சோ பக்தி பாதையில் இருக்கிறவங்களால தான் இதை ஈஸியா வந்து டிஸ்கிரிமினேட் பண்ண முடியும். தவறான வழியில் செலுத்தப்படுவதுமான அவரது வாழ்க்கை முறையே அதற்கு காரணம். சோ நம்ம வந்து பௌதிகத்துல நிறைய லயித்தோம் என்றால் அதுவே நமக்கு வந்து பாதகமாக அமைகின்றது. தங்கள் செயல்களில் நேர்மையாக உள்ள சிலர் பகவானுடன் தங்களின் மறந்த உறவை மீண்டும் நிலைப்படுத்திக் கொள்ள துவங்குகின்றனர். எஸ், சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செயல்களில் நேர்மையாக இருந்து கொண்டிருப்பார்கள். அதாவது பக்தி என்பது அவ்வளவு இருக்காது அவர்களுக்கு. ஆனா அவர்களுக்கு நியாய தர்மம் எல்லாம் இப்படிதான் வாழணும், இதை செய்யணும், அடுத்தவங்களுக்கு தீங்கு இழைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பேசிக் குட் குவாலிட்டி இருக்கிறவங்க வந்து பகவானுடான தங்களது மறைந்த உறவை வந்து மீண்டும் நிலைப்படுத்திக் கொள்ள துவங்குகின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்கான மார்க்கம் வந்து நல் மார்க்கத்தை வந்து பகவானை வழங்குகின்றார். ஆனால் பகவானின் உருவாம்சத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கின்றனர். எஸ், எடுத்த உடனே இப்ப 18 days பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து இதெல்லாம் புரியணும்னு நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா கண்டிப்பா புரியாது. பகவத்கீதையை நன்னா ஒரு ஃபுல்லா படிச்சாங்கன்னா தான், அதாவது ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி அந்த பொருள் உரை வரைக்குமே நீட்டா படிச்சு புரிந்து கொண்ட பிறகு நீங்க பாகவதத்தை அவர்களுக்கு சொன்னீர்கள் என்றால் அவங்களால ஈஸியா அதை ஏத்துக்க முடியும். அதை இல்லைன்னாக்கா அது வந்து அவங்களுக்கு ஒரு நித்திரை லோகம் மாதிரி ஆயிடும். ஏதோ சொல்றாங்க, இந்த பிலாசபி நமக்கு மைண்டுக்கு ஏறலைன்னு நினைப்பாங்க. அதனால மனதை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து பகவானுடைய பக்தியில் இருக்கின்றது. அவர்களுக்கு பக்தி இருக்குமானால் அந்த ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டியும் அவங்களுக்கு, அதாவது அவங்களால வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த இயல்பை வந்து பகவான் அவர்களுக்கு வழங்குகின்றார். ஸோ ஆனா அதுக்காக வந்து அவர்கள் வந்து இந்த பகவத்கீதையை வந்து கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். இந்த பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சாதான் பகவான் செய்த லீலைகளை பற்றியும் அவருடைய ரூபம் நாமங்கள் மற்றும் அவருடைய கடந்த கால எல்லா செயல்பாடுகளையுமே வந்து நம்மளால ஈஸியா வந்து புரிந்து கொள்ள முடியும். த இன்டென்ஷன் ஆஃப் தி ஸ்பீச், அதாவது ஒவ்வொரு பொருளுரையும் என்ன நமக்கு சொல்றது, பிரபுபாதர் எது சொல்ல வருகின்றார், எப்படி நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தை வழங்குவது இந்த ஞானத்தை பற்றி ஓரளவாவது நம்ம வந்து புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நெக்ஸ்ட், அதுவே ஜீவராசிகளின் இயற்கையான நிலை. ஆனால் பகவானுக்கு அன்பு தொண்டாற்ற முடியாத நிலையில் உள்ள அருவவாதிகள் அவரது அருவ அம்சமான விராட் ரூபத்தின் மீதாவது அவர்கள் வந்து பக்தி செலுத்தணும் என்று அவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றது. சோ அவர்களுக்கு அதாவது இந்த விராட் ரூபம், இந்த விஸ்வரூபத்துல இருக்கக்கூடியது எல்லாமே அவருடைய ரூபத்துல இருக்குன்னு தான் நம்ம பார்க்கிறோம். அவருடைய கால்கள், தொடைகள் மற்றும் உடல், அதுக்கப்புறம் தலை பாகம், புஜங்கள், இது எல்லாமே என்னென்ன இருக்குன்னு ஆல்ரெடி நம்ம படிச்சாச்சு. அதாவது போன அத்தியாயத்திலேயே வந்து 24th ஸ்லோகத்துல இருந்து 37th ஸ்லோகம் வரைக்குமே அந்த விராட் ரூபத்தினுடைய பகுதிகள் என்னென்ன என்பதை நாம பார்த்தோம். ஸோ அட்லீஸ்ட் அது எல்லாமே இயற்கைக்கு, இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட வஸ்துக்கள் தான். ஸோ அதனால வந்து அதையாவது அவங்க மேப் பண்ணி அந்த விராட் ரூபத்தையாவது மனசுல வந்து தியானம் செய்து பகவானின் பாதங்கள் மீதாவது அவர்கள் வந்து பக்தி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. மீண்டும் பகவானுடைய தனது மறந்த உரை எப்படியாவது மீண்டும் ஸ்தாபித்து கொள்ள முயல வேண்டும். புத்தியில் தாழ்ந்தவர்களான ஆரம்ப சாதகர்களுக்கு, அதாவது கனிஷ்ட அதிகாரிகளுக்கு. சோ கனிஷ்ட அதிகாரியாக யார் இருந்தாலுமே கண்டிப்பா அவர்களுக்கு ஞானம் என்பது போதிக்கப்பட வேண்டும். they have to be taught. ஸோ அந்த நிலையில வந்து நம்ம வந்து அறியாமையில் தான் நிறைய இருப்ப மொழிய அறிவுல வந்து நிலைத்திருக்க மாட்டோம். அதை தான் இங்கே வந்து சொல்லப்படுகின்றது. அல்லது விஸ்வரூபம் ஆகிய பகவானின் அருவத்தொற்று செய்யப்படும் தியானம் படிப்படியாக அவனை உயர்த்து உருவாம்சத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய தகுதியை அவனுக்கு உண்டாக்கின்றது. ஸ்டெப் பை பிராக்டிஸ் தான் இதை வந்து நம்மளால அடைய முடியும். வெவ்வேறு கிரகங்கள், கடல்கள், மலைகள், நதிகள், இதெல்லாமே நம்ம அந்த விஸ்வரூபத்துல இருக்கிறது எல்லாமே நாம வந்து பார்த்தோம். ஆனா அதை நம்ம கற்பனையால வந்து இப்ப பறவையே நினைச்சுன்னு நம்ம பக்தி செய்ய முடியுமா? இல்லை மலை குன்றுகளே நினைச்சுன்னு பக்தி செய்ய முடியும்? நதி நீரை நினைச்சு கொண்டு நம்ம பக்தி செய்ய முடியுமா? முடியாது. ஆனா அதெல்லாம் பகவானுடைய திரு உருவத்தில் இருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது கண்டிப்பாக பக்தி செய்ய முடியும். பகவானின் அனைத்துமே பகவான் விராட் ரூபத்தில் அங்கங்கள் வெவ்வேறு பகுதிகளே என்பதை அறிய வேண்டுமானால் முந்தைய அத்தியாயங்கள் குறிப்பிட்டுள்ளதை போல பகவான் விராட் ரூபத்தை ஒருவன் தியானிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறப்படுகின்றான். இத்தகைய சிந்தனை கூட பரிபூர்ண மெய்ப்பொருள் மீதான ஒரு வகை தியானமே ஆகும்.
அதாவது பகவானுடைய ரூபத்தின் மீது ஒரு விதமான தியான பயிற்சியாகும். மேலும் இத்தகைய தியானம் துவங்கிய உடனே தெய்வீக பண்புகளை ஒருவன் விருதி செய்து கொள்கின்றான். ஸோ அதாவது தெய்வாம்சம் உடைய அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நம்மளும் விருதி செய்து கொள்கின்றோம். இதனால் உலகில் உள்ள மக்களுக்கெல்லாம் இவ்வுலகம் முழுவதுமே மகிழ்ச்சியும் அமைதியும் உடைய இருப்பிடமாக தோன்றுகின்றது. ஸோ ஒவ்வொரு உயிர் வாழுமே இந்த பக்குவ நிலை சென்றால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனிதர்கள் அனைவருமே நிம்மதியோடு வாழ்வார்கள். ஸோ நிம்மதி இருந்தால் எதை கொண்டும் திருப்தி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்கும். இது இல்லையே அப்படின்றதுக்காக அதை போய் நான் அந்த பொருள் ஈட்டுறதுல போய் அவங்க ஈடுபட மாட்டாங்க. அதாவது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாமே அதுதான் மேன்மை என்று நினைத்து கொண்டு அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். எஸ், இட் இஸ் அ பார்ட் ஆஃப் அவர் டியூட்டி. அந்த செயலில் ஈடுபட வேண்டும். பலன் எது கொடுத்தாலும் ஏத்துக்கக்கூடிய பணப்பக்குவம் அவர்களுக்கு வந்துவிடும். நெக்ஸ்ட், எல்லாருக்குமே அந்த மனநிலை வந்தால் இந்த பிரபஞ்சத்துல சண்டை, சச்சரவு, போர் எதுவுமே இருக்காது. ஆயுதங்களும் தேவையில்லை, வல்லரசாக வேண்டிய அவசியமும் நம்ம இல்லை. மனிதனின் ஆதார நிலையை பற்றி நமக்கு தேவை உணவு மற்றும் இருக்க இடம், பகவானுக்கு பக்தி செய்யக்கூடிய அந்த இது. இந்த நிலையை நாம தெரிந்து கொண்டோம் என்றால் இருக்கிற வரைக்குமே நம்ம நிம்மதியாக வாழ முடியும். தப்பான அபிப்பிராயங்களால் மறைக்கப்பட்டு விடும். மேலும் இத்தகைய முன்னேற்றமான அறிவு இல்லை எனில் மனிதனுக்கு உலகமே ஒரு நரகம் ஆகிவிடும். எஸ், அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டியே இல்லைனாக்கா, பக்தியே இல்லைன்னா இந்த இடத்துல பிலாசபியும் ஒரு வறண்ட தத்துவமாகிவிடும். அது அந்த சயின்டிபிக்கா நீங்க எதையுமே நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ தட் இஸ் வெரி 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 ப்ராப்ளமேட்டிக். நம்ம எல்லாருக்குமே எவ்ரிதிங் நம்ம சயின்ஸ்ல போயிட்டு நம்மளால உணரவே முடியாது. ஸோ அதனால ஒரு தாய் தன் பிள்ளைக்கு தகப்பன் இன்னார் என்று சொல்வது என்பது தாயால் ஒருத்தியால மட்டும்தான் முடியும். அதே மாதிரிதான் வேதங்களும் அதே மாதிரிதான் வேதங்களையும் நம்பணும். அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வேத பாடசாலைகள் எல்லாம் இருந்தது, குருகுலம் எல்லாம் இருந்தது. ஸோ பிரிட்டிஷர்ஸ் எல்லாம் வந்த பிறகுதான் இது எல்லாமே அழிவுற்றது. மீண்டும் இந்த பரதகண்டம் தான் அந்த தர்மமான அந்த செயல்களுக்கு பிறப்பிடமே. நாமளே இதை நம்புறது கிடையாது. ஏன்னா அது எல்லாமே அழிவுற்ற பிறகு நமக்கு அந்த நிறையவே நம்ம பௌதீகத்தில் லயித்து விட்டதால் ஆன்மீகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை நமக்கு இல்லை. சோ பக்தி என்பதுதான் முதன்மை கடமை என்பதே நமக்கு இல்லாமல் இருக்கின்றது. அது ஒரு டைம் பாஸா தான் நம்ம பண்றோம் இல்லையா? அதாவது முடிந்தா கடவுளை சேவிக்கலாம், இல்லைன்னா நம்ம பௌதிக செயல்ல ஈடுபடலான்ற அந்த பக்குவ நிலை தான் நமக்கு வந்திருக்கிறதே. ஸோ அதாவது 95% ஆஃப் பீப்புள் பாப்புலேஷனே இப்படிதான் இருக்கு. ஏதோ ஒரு 5% அதாவது 5% ஜனத்தொகை செய்யக்கூடிய புண்ணியங்கள் தான் இப்போ எல்லாமே நல்ல பாதையில. எந்த ஒரு நல்ல காரியமே அந்த மாதிரியான அதாவது லிவிங் என்டிட்டி செய்யக்கூடியதுனாலதான் இந்த பிரபஞ்சமே இயங்கி கொண்டிருக்கின்றது. இந்த 95% ஜனங்க சர்வே ஆகிறது இந்த 5% மனிதர்களுடைய பக்தியினுடைய அவுட்கம்னாலதான். ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய பக்தியும் அது பகவானுக்கு சேவகமாக போகும்பொழுது இந்த பிரபஞ்சத்துல நன்மைகள் விளையட்டோன்ற அருள் பாலிக்கிறதும் பகவான். அதனால அந்த 5% மக்கள் தொகை செய்யக்கூடிய நற்காரியங்கள் இந்த 95% ஜனங்களும் அனுபவிக்கிறாங்க. அதனால்தான் அவங்களுக்கு நல்லது நடந்து கொண்டிருக்கும் பொழுது பக்தி செய்யணும்ன்ற அது எல்லாமே நன்மைகள் நடக்கும் பொழுது பக்தியினுடைய முக்கியத்துவம் அவர்களுக்கு தெரிவது கிடையாது. ஸ்திரம் சூகம் சாசனம் ஆஸ்திதோ யதிஹீர் யதா ஜிஹாஷூர் இமம் அங்க லோகம் காலேஷா தேசேஷா மனோனா சஜ்ஜயேத் பிராணனான் நியேஷேன் மனசா ஜிதாசுஹு. எஸ், பத்மா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்திரம் சுகம் சாசனம் ஆஸ்திதோ யதிர் யதா ஜிஹாசுரீர் இமம் அங்கம் லோகம் காலே ச தேசே ச மனோச்சே ராஜஸ்யே பிரணான் நியச்சேன் மனசா ஜிதாசுக. ஸ்திரம் கலவரம் அடையாமல் சுகம் சுகமான ச மேலும் ஆசனம் ஆஸ்தித அமையப்பற்று எதி முனிவர் எதா எப்பொழுது வேண்டுமானாலும் ஜிஹாசு கைவிட விரும்புகிறாரோ இமம் இந்த அங்க ஓ மகாராஜனே லோகம் இவ்வுடல் காலே சரியான நேரத்தில் ச மேலும் தேசே சரியான ஓரிடத்தில் ச மேலும்
மனம் ந இல்லை, சஞ்சயே கலக்கமடையாமல், பிராணனான் புலன்கள் நியச்சே அடக்க வேண்டும், மனசால் ஜித அசு உயிர்காற்றை கட்டுப்படுத்தி. மொழிபெயர்ப்பு. மகாராஜனே, எப்பொழுதெல்லாம் ஒரு யோகி இந்த மானிடர்களின் கிரகத்தை விட்டு வெளியேற விரும்புகிறானோ, அச்சமயம் சரியான நேரம் அல்லது இடத்தை பற்றி அவன் குழப்பமடையாமல் சுகாசனத்தில் அமர்ந்து உயிர்காற்றை கட்டுப்படுத்தி புலன்களை மனதால் அடக்க வேண்டும். பொருளுரை. பகவானின் உன்னதமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபட்டிருப்பவனும், ஒவ்வொரு அடியிலும் அவரை இடைவிடாமல் நினைத்து கொண்டிருப்பவனும், பகவானின் உருவாம்சத்துடன் தொடர்பு கொள்வதன் மூலமாக அவரது கருணையை சுலபமாக பெற முடியும் என்று பகவத்கீதையில் 8.14 தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகைய பக்தர்கள் தற்பொழுதுள்ள உடலை விட்டு வெளியேற்ற ஏற்ற சமயத்தை தேடி போக வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பலநோக்கு கருமம் அல்லது மனோ தத்துவ கற்பனை போன்றவைகளின் சேர்க்கையுள்ள கலப்படமுள்ள பக்தர்களுக்கு இவ்வுடலை விட்டு வெளியேறுவதற்கு ஏற்றதொரு சமயம் தேவைப்படுகிறது. அத்தகையவர்களுக்கு ஏற்ற சமயங்கள் பகவத்கீதையில் 8.23-26 குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் இத்தகைய ஏற்ற தருணங்கள் தன் விருப்பம் போல் உடலை விடக்கூடிய வெற்றி பெற்ற ஒரு யோகியாக ஒருவன் இருப்பதை போல் அவ்வளவு முக்கியமானவை அல்ல. அத்தகைய யோகி மனதால் தன் புலன்களை அடக்குவதற்கு தகுதியுடையவனாக இருக்க வேண்டும். மனதை பகவானின் தாமரை பாதங்களில் பதிய செய்வதன் மூலம் சுலபமாக அதை அடக்கிவிட முடியும். இத்தகைய தொண்டால் படிப்படியாக எல்லா புலன்களும் தானாக பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்படுகின்றன. இதுவே பரமசத்தியத்தில் இரண்டர கலப்பதற்குரிய வழியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்திரம் சூகம் சாசனம் ஆஸ்திதோ யதிஹீர் யதா ஜிஹாஷூர் இமம் அங்கலோகம் காலேஷ தேசேஷ மனோனா சஜ்ஜயேத் பிராணன் நியச்சேன் மனசா ஜிதாஷுஹு. ஸோ இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயங்கள் தான். எப்பொழுதுமெல்லாம் ஒரு யோகி, அதாவது யோகத்தில் நிலை பெற்றிருக்கவன் அவன் புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி, மனதை கட்டுப்படுத்தி, புத்தியை உபயோகப்படுத்தி பக்தி செயல்களிலோ அல்லது தியான பயிற்சிகளோ ஈடுபட்ட அந்த பரம்பொருளோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறான். அவன் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்வதற்கான அந்த நேரத்தையும் அவனால நிர்ணயித்து, எப்பொழுதென்றால் விடுதலை அடையக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அந்த யோகத்தில் நிலை பெற்றவர்களால் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லக்கூடிய தருணத்தை அவர்களால் நிர்ணயிக்க முடியும். ஆனால் பௌதீகத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் கண்டிப்பாக அத்தகைய ஒரு நிலையை அவர்களால நினைச்சு பார்க்க கூட முடியாது. அதுதான் இந்த ஸ்லோகத்துல பார்க்கின்றோம். எப்பொழுதெல்லாம் ஒரு யோகி இந்த மானிடர்களிடம் கிரகத்தை விட்டு வெளியேற விரும்புகின்றானோ, அச்சமயம் சரியான நேரம் அல்லது இடத்தை பற்றி அவன் குழப்பமடையாமல் சுகாசத்தில் அமர்ந்து உயிர்காற்றை கட்டுப்படுத்தி புலன்களை மனதால் அடக்க வேண்டும். எஸ், அங்கேயே உட்கார்ந்து அந்த லைஃப் ஏரை ஹி வில் லீவ். இந்த ஆக்ஞா சக்கரத்தின் வழியாக எடுத்துட்டு போய் இந்த சகசிராரால இருந்து பாத்தீங்கன்னாக்கா உயிரை நீப்பார்கள். இது தியானத்துல நிலை பெற்று எல்லாவற்றையும் துறந்த ஒரு யோகியால செய்யக்கூடியதுதான். இந்ததான் பகவத்கீதையில 18.14 சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 22-23 பாத்தீங்கன்னா 23-26 அவ்வாறு இல்லாம நார்மலான இருக்கக்கூடிய மனிதர்கள் தன் கடமையை செய்பவர்கள், போன ஸ்லோகத்துல பார்த்த மாதிரி இறுதியில விராட் ரூபத்தையாவது அவர்கள் தியானிக்க செய்யறதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. சோ அப்படி கடைசி காலகட்டத்துல இந்த வெறுமனே இந்த பக்தி சேவை செய்யாம அவர்களுடைய கர்மங்களையே நிஷ்காம கர்மயோகத்தில் செய்தவர்கள் இந்த பிரபஞ்சத்தை விட்டு விலகுவது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு, அதாவது சந்திரலோகத்திற்கு அடைவது. நம்ம 2 விதமான காலகட்டங்களை பார்த்தோம். அதாவது வளர்ப்பிறை மற்றும் உத்தராயண காலம், அதுக்கு பகல் பொழுது. இவர்கள் எல்லாருமே பகவானுடைய அதாவது திருவுலகத்திற்கு திரும்பி வராத இடத்திற்கு செல்லக்கூடிய தருணங்களை ஏற்படுத்துகின்றது. அதே கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை காலம், அதே மாதிரி இரவு நேரம், அதுக்கப்புறம்
தட்சிணாயன காலம் வரும்பொழுது அவர்கள் சந்திரலோகத்திற்கு செல்கிறார்கள். அவ்வாறு சந்திரலோகத்தில் செல்பவர்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வருகிறார்கள். ஆனா பகவானிடத்தில் செல்பவர்கள் திரும்பி வருவதில்லை. ஆனால் பக்தர்களுக்கு எந்த காலமுமே கிடையாது. அதாவது பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கிறவங்க, ஆழ்நிலையான அந்த பக்தி சேவையில் இருப்பவர்களுக்கு அவங்களுக்கு உத்தராயணம் கிடையாது, தட்சிணாயனம் கிடையாது, அவங்களுக்கு வளர்பிறை கிடையாது, தேய்பிறை கிடையாது, பகல் கிடையாது, இரவு கிடையாது. எந்த நேரத்திலையும் பகவானுடைய இடை நாட்டை அடைய முடியும் என்பதையும் நாம படிச்சிருக்கோம். சோ அந்த மாதிரி விருப்பம் போல விடக்கூடிய வெற்றி பெற்ற ஒரு யோகியை ஒருவன் இருப்பதை போல இவ்வளவு முக்கியமானவை. அதாவது நம்ம பௌதிகத்துல இருக்கிறவங்களுக்கு இது முக்கியத்துவம் புரியறது இல்லை. சோ எங்கே சென்றால் நாம இந்த உலகத்திற்கு வரமாட்டோம் என்ற ஞானமே இல்லாமல் தான் நாம் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருந்தோம். அத்தகைய யோகி மனதால் தன் புலன்களை அடக்குவதை ஒரு தகுதி உடையவனாக இருக்க வேண்டும். நாம் எல்லாருமே கூட இந்த மாதிரி ஒரு யோக நிலையில நிலை பெறணும்னா கண்டிப்பாக பக்தி செயல்ல நம்ம ஈடுபட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி இரட்டை பண்பு உடைய அந்த குவாலிட்டிஸ்ல இருந்து நம்ம விலகி ஒரே ஸ்திர புத்தியோடு இந்த பிரபஞ்சத்துல வாழணும். அவ்வாறு நம்ம ஸ்திர புத்தியோடு வாழும்போது கண்டிப்பாக நம்ம ஆன்மா இங்கே வாழக்கூடிய நிலையிலேயே அது விடுதலை அடைகிற தன்மை அடைகின்றது. அப்படிப்பட்ட ஒரு யோகத்துல நிலை பெற்ற ஒரு உயிர் வாழி இந்த பிரபஞ்சத்தை விட்டு வெளியேறுவதற்கான தருணத்தை அவனால நிர்ணயித்து கொள்ள முடியும். இதுவே பரம சத்தியத்தில் இரண்டல கலந்திருப்பதற்கான வழியாகும். எஸ், அவ்வாறு அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த செயல் பகவானோட அவருடைய அந்த உலகத்துல போய் நாம இருக்கக்கூடிய மார்க்கத்தை நாம தேடிக்கொள்கின்றோம். எஸ், 16வது ஸ்லோகம் லலிதா கண்ணன் மாதாஜி நீங்க வாசிப்பீங்க. மனஹ ஸ்வ புத்தியா மலயா நியமஹ கஷேத்ர ஞான ஹேதாம் நினயேத்தம் ஆத்மனிஹி ஆத்மானம் ஆத்மனி அவருத்தய தீரோ லப்தோயப சாந்தீர் விரமேத கிருதயாத். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க, ஏன்னா சப்தம் வருது, அதனால. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மனஸ்வ புத்தியா மலயா நியம்ய க்ஷேத்ரஜ்யேதாம் நினயேத்தம் ஆத்மனி ஆத்மானம் ஆத்மனி அவருத்ய தீரோ லப்தோபசாந்திர விரமேத கிருத்யாத். மனஹ மனம், ஸ்வ புத்தியா தனது சுய புத்தியால், அமலையா தூய, நியம்ய ஒழுங்குபடுத்துவதன் மூலம், க்ஷேத்ரஜ்யோ ஜீவராசியிடம், ஏதாம் அவை அனைத்தும், நினையே இரண்டரக் கலந்து, தம் அந்த, ஆத்மனி ஆத்மா, ஆத்மானம் ஆத்மா, ஆத்மனி பரமாத்மாவில், அவருத்திய அடைக்கப்பட்டு, தீரக பூரண திருப்தி அடைந்த, லப்த உபசாந்தி பூரண ஆனந்தத்தை அடைந்தவன், விரமேத இருந்து நின்று விடுகிறான். கிருத்யார் மற்றெல்லா செயல்கள். மொழிபெயர்ப்பு. அதற்கு பின் யோகி தனது தூய புத்தியை உபயோகித்து தன் மனதை ஜீவனோடு இரண்டர கலக்கச் செய்து பிறகு ஜீவனை பரமாத்மாவுடன் ஐக்கியப்படுத்தி விட வேண்டும். இதை செய்வதால் பூரண திருப்தி அடைந்த ஜீவராசி திருப்தியின் மிக உயர்ந்த நிலையில் அமையப்பெற்று மற்றெல்லா செயல்களையும் நிறுத்தி விடுகிறான். பொருளுரை. நினைத்தல், உணருதல் மற்றும் விரும்புதல் ஆகியவை மனதின் செயல்களாகும். மனம் ஜட தொடர்பில் ஆய்ந்திருக்கும் பொழுது பௌதீக அறிவின் முன்னேற்றத்திற்காக அது செயற்பட்டு அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பதன் மூலமாக பெரும் நாசத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் மனம் ஆன்மீக உந்துதலின் கீழ் செயலாற்றும் பொழுது பரமபதத்தை சென்றடைவதற்காக அது அற்புதமாக செயற்பட்டு பேரானந்தமும் பூரண நித்தியமும் கொண்ட வாழ்வை தேடிக் கொள்கிறது. ஆகவே மனதை சிறப்புடைய தூய புத்தியுடன் கையாள வேண்டும். பக்குவமான அறிவு என்பது பகவானுக்கு தொண்டாற்றுவதாகும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஜீவராசி ஒரு சேவகனே என்பதை அறிய ஒருவன் போதுமான புத்தி அடையவனாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஜீவனும் ஆசை, கோபம், காமம், மாயை, மதம் மற்றும் பொறாமை
ஆகியவற்றின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிந்து சேவை செய்கிறான். ஆனால் பல்வேறு மனோபாவங்களை கொண்ட அத்தகைய உத்தரவுகளை நிறைவேற்றும் பொழுது கூட அவன் மகிழ்ச்சியற்றவனாகவே இருக்கிறான். இதை ஆராய அவன் தன் புத்தியை திருப்பும் பொழுது பகவானின் தெய்வீக அன்பு தொண்டை பற்றிய தகவல் அவனுக்கு கிடைக்கிறது. இதனால் மேற்கூறிய பல்வேறு மனநிலைகளுக்கு சேவை செய்வதற்கு பதிலாக ஜீவராசியின் அறிவு பௌதீக மாயையிலிருந்து பிறகு விடுபடுகிறது. இவ்வாறாக தூய புத்தியால் மனம் பகவத் தொண்டிற்கு கொண்டு வரப்படுகிறது. பகவானும் அவரது தொண்டும் பரிசுத்தமான நிலையில் இருப்பதால் இரண்டும் ஒன்றானவையே. எனவே தூய அறிவும் மனதும் பகவானோடு இரண்டர கலந்து விடுகின்றன. இதனால் உயிர் வாழி தானே காண்பவன் என்ற நிலையில் இருந்து மாறி பகவானால் பார்க்கப்படுகின்றவன் ஆகிறான். அப்பொழுது தமது விருப்பத்திற்கு ஏற்ப செயலாற்றும்படி பகவான் அவனுக்கு உத்தரவிடுகிறார். மேலும் ஜீவராசி பூரணமாக அவரை பின்பற்றும் பொழுது தனது போலியான திருப்திக்காக வேறெந்த கடமையையும் நிறைவேற்றுவதை நிறுத்தி கொண்டு தனது கலப்பற்ற தூய நிலையில் லப்தோபசாந்தி அல்லது பரிபூரண ஆனந்த நிலையை அடைந்து எல்லா ஜட ஆசைகளையும் நிறுத்தி விடுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் அற்புதமான விளக்கத்தை கொடுக்கின்றது நமக்கு. சோ ஒருவர் மனதை எவ்வாறு பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வரணும், அது எதற்காக எடுத்துட்டு வரணும். சோ நாம இப்பதான் போன ஸ்லோகத்துலதான் நான் சொன்னேன், இந்த உலகத்தை நாம காண்கின்றோம் என்று நினைப்பது தவறு. பகவான் தான் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கண்ணுல இருக்கக்கூடிய அந்த பியூப்பல் இருக்கு இல்லையா, அதாவது கருமுட்டை மாதிரி கருப்பா இருக்கக்கூடிய அந்த இது மூலியமா, லென்ஸ் மூலியமா பகவான் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறார். அதாவது அவர் தான் இந்த பிரபஞ்சத்தை காண்கின்றார். அதுக்கப்புறம் தான் செகண்டரி நாம பாக்குறது. சோ அவர் மூலியமா தான் நாம பார்த்துட்டு இருக்கோம். அவர் மூலமா தான் இந்த கையை வச்சு செய்யறோம். அவள் மூலியமா தான் இந்த காலை வச்சு நடக்கின்றோம். எவ்ரிதிங் இஸ் ஆக்டிவ் பிகாஸ் ஆஃப் ஹிம். ஏனென்றால் இந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவனும் அவர் தான் அப்படிங்கிறத நாம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். எதையுமே நாம செய்வது கிடையாது. அதை நாம புரிந்துக்கோ. ஐ எம் த டூயர் என்று எப்பொழுதுமே நினைக்க கூடாது. அவர் ஒரே ஒரு நரத்தை, அதாவது ஒரே ஒரு ஒன் நர்வ் இந்த பிரெயின்ல கொஞ்சம் நமக்கு ஏதாவது ஒரு சிறு பிளாக் வந்தா கூட நாம அம்னீஷியா பேஷண்ட் ஆயிடுறோம், இல்லைன்னா டிமென்ஷியா பேஷண்ட் ஆயிடுறோம். அந்த மாதிரிதான் நம்ம ஒன் திங் இல்லைன்னா பைத்தியகாரத்தனமான செயல்களில் ஈடுபடுறோம். சோ ஒரே ஒரு நரம்பு நம்ம உடல்ல செயல்படவில்லை என்றாலும் ஒன்று நாம கோமா ஸ்டேஜ்ல படுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுறது, இல்லைனாக்கா நம்ம நடமாடிக்கொண்டே இருந்தாலும் நாம என்ன நிலையில இருக்கோன்றதே நமக்கே தெரியாது. சோ அந்த அளவுக்கு we are dependent on God என்றது நம்ம தெரியும். நம்ம எதையுமே நாம இங்க செய்யறது இல்லை. we are not creating anything, it has been created. ஸோ இங்க எல்லாமே படைக்கப்பட்டிருக்கின்றது. நாம எதையுமே படைப்பதில் கிடையாது. நாம் இங்க செயலாற்று கொண்டிருக்கின்றோம் என்று நினைக்கின்றோம். உண்மையிலே நம்மள செயலாற்ற வைப்பரும் அவர் தான் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளணும். எதையுமே நாம செய்யறது கிடையாது. இங்க உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றாலும் எல்லாம் அவருடைய செயல். அவரால் தான் இவை அனைத்தும் இயங்குகின்றன அப்படிங்கிற அவருடைய கருணையால் தான் இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அதனால எல்லாம் என் பிள்ளைக்கு நானே செய்வேன் அப்படிங்கிற அந்த இது அகம்பாவத்தை நாம கண்டிப்பாக விடணும். சோ தட் இஸ் ஒன்லி ஈகோ, ஃபால்ஸ் ஈகோ. நாம எதுவுமே நம்ம பிள்ளைகளுக்கு செய்வது கிடையாது, செய்ய வைக்கப்படுகின்றோம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். மனஸ்வ புத்தியா மலையா நியம கஷேத்ரஜ்ஞ ஏதாம் நினையேத் தம் ஆத்மனி ஆத்மானாம் ஆத்மனி அவருத்திய தீரோ லப்தோபசாந்தீர் விரமேத கிருஹயாத். அதாவது யோகியானவன் எவ்வாறு அவன் யோகத்தில் நிலை பெறுகின்றான் என்பதை இந்த ஸ்லோகத்தில் தெரிந்து கொள்கின்றோம். சோ அவ்வாறு நிலை பெறக்கூடிய அந்த யோகி அவ்வாறு செயல்படுவதற்கு மூல காரணமே பகவான் என்பதையும் நாம நிறைய இடங்களை படிச்சுட்டு வரோம். அது இங்கேயும் மீண்டும் பிரபுபாதர் அவருடைய பொருளுரையில ரொம்ப ஸ்ட்ராங்கா கம்யூனிகேஷன் செய்து கொண்டிருக்கிறார். யோகி தனது தூய புத்தியை உபயோகித்து தன் மனதை ஜீவனோடு இரண்டர கலக்க செய்து, அதாவது மனதை ஜீவன் அதாவது ஆத்மாவோட இரண்டர, அதாவது அதோட இன்டகிரேஷன்,
இணைந்து விடுதல். அதாவது மனதோட, அதாவது மனது என்பது இந்த அதாவது இந்த பௌதீக பண்புல ஒன்று. அதை ஜீவனோட வந்து இரண்டரை கலக்க செய்து, அதாவது அதுல வந்து நாம வந்து லயித்து அதுல வந்து நம்மளை நாம முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளுதல். பிறகு ஜீவனை அப்படிப்பட்ட இணைப்பு ஏற்பட்ட பிறகு, அதாவது கலந்த பிறகு அதே ஜீவனை வந்து பரமாத்மாவோட ஐக்கியமாக படுத்திவிட வேண்டும். சோ அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுது இந்த ஸ்தூல உடல் மற்றும் சூக்ஷ்ம உடல் இணைந்து வெறுமனே ஆத்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா அது பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தும். இதை செய்வதால் பூரண திருப்தி அடைந்து ஜீவராசி திருப்தியின் மிக உயர்ந்த நிலையில் அமைய பெற்று மற்ற எல்லா செயல்களையுமே அவன் நிறுத்தி விடுகின்றான் என்றால் அந்த செயல்கள் வந்து அதாவது என்ன செய்யணுமோ செய்து கொண்டுதான் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் உண்மையிலே தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பது அவனுக்கு தெரியும். அதாவது நான் என்றால் இங்கே பகவான் என்பதை அவன் உணர்ந்திருக்கின்றான். இந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனும் அவர்தான் என்று தெரியும் பொழுது அவர்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றார் இந்த ஜீவனுக்குள்ள அப்படிங்கிறத வந்து அவனால உணர முடியும். நாம ஒன்றுமே செய்வது கிடையாது. இந்த ஆத்மா ஒன்றும் செய்யறதே கிடையாது. ஆத்மாவை செயலாற்றி கொண்டிருப்பது அந்த பரம்பொருள் என்பதை அவன் உணர்கின்றான். நினைத்தல், இது நம்ம ஆல்ரெடி பரமாத்மா நிலைகளை வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? 13th சாப்டர்ல வந்து பரமாத்மா எந்தெந்த நிலையில இருக்கார், நம்ம உடல்ல சுவாசத்துல இருக்கார், அது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. தாயின் கருவுல, இதே நம்ம வந்து 3rd கேண்டோல படிப்போம் சாங்கிய யோகத்தை பற்றி. நம்ம எல்லாரும் பர்த் டெத், இந்த பர்த் அண்ட் டெத், பியாண்ட் பர்த் அண்ட் டெத்ன்றது வந்து நாம அந்த வீடியோவை பார்த்திருக்கோம். அந்த வீடியோ எந்த பாகவதத்துல எந்த கேண்டோல இருந்து எடுத்திருக்காங்கனாக்கா 3rd கேண்டோல இருந்து எடுத்திருக்காங்க. அந்த 3rd கேண்டோல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே தாயினுடைய கருவுல முதல் நாளிலிருந்து இறுதி நாள் வெளியே வர வரைக்குமே வந்து எல்லா ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்லோகங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எம்பிரியாலஜி அதாவது டாக்டர்ஸ் எல்லாருமே படிக்கும்போது மெடிக்கல் சயின்ஸ் படிக்கும்பொழுது எம்பிரியாலஜி பத்தி கண்டிப்பா படிப்பாங்க. ஆனா உண்மையிலே அவங்களுக்கு உள்ளுக்குள்ள என்னதான் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கண்டிப்பா தெரியறது கிடையாது. நாம கூட இதெல்லாம் வச்சு பாக்குறோம் இல்லையா? அல்ட்ராசவுண்டு, அந்த ஸ்கேனிங்ல பாக்குறோம், குழந்தையினுடைய ஹார்ட் பீட் கேட்கறது, அது எல்லாமே பாக்குறோம். உண்மையிலே எத்தனாவது நாள் அந்த ஹார்ட் பீட் வந்து ஸ்டார்ட் ஆகுறதுன்றது நமக்கு இந்த அல்ட்ராசவுண்ட்ல நமக்கு தெரியறது கிடையாது. ஹார்ட் பீட் கேட்கறது மட்டும்தான் நம்ம வந்து எஸ் ஆரோக்கியமா இருக்கு குழந்தை அப்படிங்கறத நினைக்கிறோம். ஆனா அந்த ஹார்ட் பீட் எப்பொழுது துவங்குகின்றது என்பதையும் வந்து பாகவதத்துல அழகா வந்து கபில முனி அவர்களுடைய சாங்கிய யோகத்தின் மேல வந்து 3rd கேண்டோல நம்ம வாசிக்கத்தான் போகின்றோம். சோ பரமாத்மா இல்லை என்றால் இந்த சிருஷ்டியே பரமாத்மா, இங்கே பரமாத்மாவை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது வந்து நாம கண்டிப்பாக உணர வேண்டும். நாம இந்த சிருஷ்டியில வந்து ஒரு சிறு பொறி மாதிரிதான். அந்த பொறிக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனும் பகவான் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ பரமாத்மாவுடைய நிலைகளை பற்றி நாம வந்து 13வது கேண்டோல 13வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம். பரமாத்மா எந்தெந்த நிலைகள்ல இருக்கார், ஃபர்ஸ்ட் 24 பண்புகளை பற்றி படிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஜீவன், அதுக்கப்புறம் பரமாத்மா, டோட்டலி 26. ஸோ இந்த 24 பண்புகளும் நம்ம வந்து கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, அதே மாதிரி புலன்களின் செயல்கள் 5, சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் 5, 15 ஆயிற்று. அதுக்கப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், அது தோன்றாத அருவத்தினுடைய ஒரு பண்பு, இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இந்த 24 பண்புகள்ல வரது. அதுக்கப்புறம் ஜீவன், அதுக்கப்புறம் மனசும் சேர்ந்து ஜீவன், அதுக்கப்புறம் பரமாத்மா, இத்தனையும் சேர்ந்துதான் இந்த உடல்ல வந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல ஜீவனும் பரமாத்மா மட்டும்தான் நித்தியமானவர்கள். மிச்சம் இருக்கக்கூடிய இந்த 24 பண்புகளும் இதே பிரபஞ்சத்துல வந்து உதித்து இதே பிரபஞ்சத்துல மடிய வேண்டியதுதான். ஆனா இதுல பஞ்சபூதங்களாலான இந்த உடல் மட்டுமே நம்ம வந்து இந்த உலகத்துல விட்டு செல்கின்றோம். அது ஒண்ணுதான் நம்ம கண்ணால, ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே பிரத்யக்ஷ பிரமாணம் மட்டும்தான் நமக்கு வந்து, அது மட்டும்தான் நான் நம்புறோம். அது கண்ணால பார்க்கறது மட்டும்தான் நம்மளுடைய நம்பிக்கையை வந்து எடுத்துட்டு செல்கின்றது. நம்ம அனுமான் பிரமாணத்துல சிலது ஏற்கின்றோம். ஆனா நம்ம கேட்கக்கூடிய, அதாவது அதாவது இன்னொரு பிரமாணம் இருக்கு, எனக்கு நான் அது சொல்றேன், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அது பேரு. சோ அதாவது எதையுமே வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் எடுத்துரைக்கப்பட்டிருப்பது போல அதை நம்ம கேட்டு உணரணும். ஸ்ரவணத்துல வந்து கேட்கணும்.
சப்த பிரமாணம், சப்த பிரமாணம் தான் ரைட்டானது. அதுவும் வந்து ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து கேட்கணும். ஸோ இவ்வளவு நேரமா நம்ம வந்து படிச்சுட்டே வரோம். நம்ம இது எல்லாமே ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து வந்ததுதான் இல்லையா? ஒரு ஆச்சாரியா, ஒரு குருவினிடத்திலிருந்து வேதங்கள் பிரகாரமே வந்து சொல்லப்பட்டிருக்குது. பிரபுபாதர் வந்து யூஸ் டு டெல், அவருடைய பிரவோச்சனைகள் எல்லாமே நம்ம கேட்கும் பொழுது ஒரு சில இடங்கள்ல நான் வேண்டும் என்றாலும் என்னுடைய கூற்று வேண்டும் என்றாலும் பொய் ஆகலாம், ஆனால் வேதங்கள் எப்பொழுதுமே பொய் ஆகாது என்பதுதான் அவருடைய ஸ்ட்ராங்கான வாதம். வேதங்கள் என்றைக்குமே வந்து பொய் உரைக்காது, வேதங்கள் எல்லாம் பகவானிடத்திலிருந்து தோன்றியது அப்படிங்கிறது வந்து அவருடைய விளக்கங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல வரும். நீங்க வந்து அவருடைய வாணி கோட்ஸ் இதெல்லாம் நீங்க வாசிக்கும் பொழுது இதை வந்து நீங்க பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பிலீஃப் என்பது நமக்கு வேணும். எவ்வாறு ஒரு தாய் அதாவது தன் குழந்தைக்கு தகப்பன் இன்னார் என்று நம்ம வந்து சொல்லும் பொழுது அதுல எந்த டவுட் இல்லாம நாம் ஏற்றுக்கொள்கின்றோமோ அதே மாதிரிதான் வேதங்கள் என்ன சொல்றது என்பதையும் நாம எந்த ஒரு டபுள் தாட்டே இருக்கக்கூடாது. எஸ் இது இப்படிதான் என்றால் அது அப்படிதான், அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு நம்ம வரணும். ஸோ அதுதான் அந்த ஸ்ட்ராங் பிலீஃப் வந்து நமக்கு லைஃப்ல வந்து முன்னேற்றமான பாதைக்கு எடுத்து செல்லும். ஸோ யோகி கூட தனது தூய புத்தியை உபயோகப்படுத்தி, அதாவது தூய்மையான புத்தி, அதாவது பியூரிஃபைடு மைண்ட், அது ரொம்ப முக்கியம். ஸோ என் புத்தி வந்து எப்படி வேண்டுமென்றாலும் செயல்படும். ஆனா பியூரிஃபைடு மனசு வந்து இரட்டைத்தன்மையிலிருந்து வெளியே வந்து ஒரே ஸ்திரமான நிலையில தான் செயல்படும். தனது மனதை ஜீவனோடு இரண்டல கலந்து, அதாவது மனசுல இருக்கக்கூடிய அந்த தாட் ப்ராசஸை வந்து அந்த ஜீவனோட ஆத்மாவோட வந்து கலந்து, பிறகு ஜீவனை பரமாத்மாவோட சம்பந்தத்தை, அதாவது யோக நிலையில் அவன் வந்து நிலை பெறும் பொழுது இந்த ஜீவன் பரமாத்மாவோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளு ஐக்கியமிட படுத்தி விட வேண்டும். இதை செய்வதால் பூரண திருப்தி அடைந்த ஜீவராசி திருப்தியின் மிக உயர்ந்த நிலையில், அதாவது செல்ஃப் ரியலைஸ்ட், அதிலேயே தன்னிலையே திருப்தி கொண்டு, இதை கொண்டு நம்ம வந்து ஃபிஃப்த் சாப்டர்ல படிச்சுட்டே வரோம் இல்லையா? பகவத்கீதையில 5th சாப்டர் 6th சாப்டர்லாம் இது வருது. ஸோ அதிலே தன்னிலேயே அவன் திருப்தி கொண்டு ஆனந்தம் அடைந்து இந்த பிரபஞ்சத்துல இதற்கு மேற்பட்ட லாபம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த தன் உணர்வு பாதையில அந்த பரவச நிலையை வந்து அவனால உணர முடியும். செல்ஃப் ரியலைஸ்டு சோல், அந்த நிலையை தான் நாம் இங்க பார்த்து கொண்டிருக்கின்றோம். மற்ற எல்லா செயல்களும் அவன் வந்து he will come out of easily. இந்த பிரபஞ்சத்துல அவன் செய்ய வேண்டிய கடமைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு உணரக்கூடிய தன்மையை அவன் பெறுகின்றான். இவந்தோ இந்த பௌதிக செயலில் அவன் ஈடுபட வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தாலுமே அதை செய்தாலும் அது அவனது கிடையாது, இது பகவான் கொடுத்திருக்கக்கூடிய செயல், நம்ம செய்கின்றோம், அவ்வளவுதான். பற்று இருக்காது அந்த செயல்ல, பலன்கள் மேல் பற்று இருக்காது. அந்த நிலைக்கு வரணும்னா நினைவு, வாட் எவர் த திங்கிங், உணர்தல், வாட் எவர் த ஃபீலிங் வி ஹாவ், விரும்புதல், ஆசைப்படுதல், இந்த மூன்றுமே பரமாத்மாவுடைய நிலை. இது ஞானமயா அண்ட் விஞ்ஞானமயா ரூபத்துல நம்ம படிச்சிருக்கோம். பரமாத்மாவுடைய நிலைகளை நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஒண்ணு அன்னமயா, அதுக்கடுத்து பிராணமயா, அதுக்கப்புறம் விஞ்ஞானமயா, அதுக்கப்புறம் வந்து ஆனந்தமயா. ஞானம் மற்றும் விஞ்ஞானமயத்துல வரக்கூடியதுதான். ஞானமயா அண்ட் விஞ்ஞானமயாவுக்கு வந்து வித்தியாசம் என்னவென்றால், ஞானமயாவும் வந்து இந்த உடல் ஆன்மா இதை பத்தி எல்லாம் டிஸ்கிரிமினேஷன் தெரியும், இந்த செயல்பாடுகள் எல்லாமே தெரியும். 3 குணங்களில் இருக்கக்கூடிய தோன்றாத ஒரு பண்போடு அவர்கள் வந்து ஐக்கியமாயிருப்பார்கள். அதுதான் வந்து ஞானத்தை புரிந்து கொண்டவர்கள். ஆனா விஞ்ஞானமயா என்பவர் இந்த தோன்றாத அருவத்தினுடைய, அதாவது 3 குணங்களுக்கு கேட்க இருக்கக்கூடிய அந்த ஒரு பண்பு வந்து அதிலிருந்து அவர்கள் வெளியே வந்திருப்பார்கள். அதாவது நிர்குணவாதி என்னும் அந்த தன்மையை வந்து அவர்கள் வந்து ஏற்றிருப்பார்கள். அப்பொழுது அந்த நிலையில வரும்பொழுதுதான் ஆனந்தத்தை அவர்கள் வந்து அடைகின்றார்கள். ஆனந்த மயத்தை, சச்சிதானந்த அந்த ரூபத்தை காணக்கூடிய பக்குவ நிலையை அவர்கள் வந்து அடைகிறார்கள். சோ இந்த 5 நிலைகள் பரமாத்மா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய, வயிற்றுல இருக்கக்கூடிய உணவு நம்ம சாப்பிடுறோம், அதை செரிக்க செய்யறதுக்கு கூட பகவானுடைய சப்போர்ட் இல்லாம நம்மளால செரிக்க முடியாது இல்லையா? பரமாத்மாவுடைய நிலையா இருக்கக்கூடிய அந்த அக்னியினுடைய அந்த ரூபம் வந்து நம்ம வயிற்றுல இருக்கு. வித்தவுட் தட் ஃபயர் இந்த உணவு வந்து செரிக்காது. தேவையானவற்றை இந்த உணவு இந்த உடலுக்கு வழங்க வேண்டும், தேவையற்றதை வந்து வெளியில தள்ள வேண்டும். இதற்கும் பகவானுடைய சப்போர்ட் இல்லாம நம்மளால செயல்படவே முடியாது. சோ இந்த சுவாசத்திலையும் அவர் தான் இருக்கார் என்று, இந்த சுவாசம் இல்லாம நம்ம வாழ முடியாது. அதே மாதிரி சுவாசம் இருந்தாலும்
நம்மளுடைய உடலுக்கு உணவு தேவை. இதை பராமரிப்பு கொள்ளணும் இல்லையா? இந்த உடல்ல இருந்து தான் நம்ம வந்து உன்னத நிலையை அடைய முடியும். சோ அதற்கு உணவு என்பது கண்டிப்பாக நம்ம வழங்க வேண்டும். அது சிறிய உணவாக இருந்தாலும் அதை செரிக்க செய்பவர் பகவான் சொரூபம், அதாவது பரமாத்மா சொரூபமா இருக்கக்கூடிய அந்த அக்னி ரூபத்தில் இருக்கக்கூடியவர் தான். சோ நாம உண்மையிலே அந்த ஒரு தகுதி கூட நம்மளால செய்து கொள்ள முடியறது கிடையாது. இப்ப நான் கையை வந்து ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்னாக்கா இதை நான் செய்கின்றேன் என்றதே கிடையாது. பகவான் செய்ய வச்சின்றிருக்கார், அவ்வளவுதான். இதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நாம் செய்கின்றோம் என்ற நிலைக்கு நாம அந்த கன்க்ளூஷனுக்கே வரக்கூடாது. அந்த கன்க்ளூஷன் வந்தாலே நமக்கு வந்து அகங்காரம் என்பது தானாக வந்து ஒட்டிக்கொள்ளும். சோ எதையும் நாம் செய்கின்றோம் அப்படிங்கிறது கிடையாது, செய்ய வைக்கப்படுகின்றோம் அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 3 பரமாத்மாவுடைய நிலைகள், நினைத்தல், உணருதல் அண்ட் விரும்புதல். நீங்க அந்த பரமாத்மா டாக்குமெண்ட்ல போய் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றி விஞ்ஞானமயம் அதாவது ஞானமய அண்ட் விஞ்ஞானமயத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கும். சோ அது ஆனந்தமயா வரும்பொழுது இந்த 3 பண்புகளுக்கு அப்பாற்பட்டு, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த நிலையில வரும்பொழுதுதான் ஆனந்தமயா. சோ தோன்றாத அருவத்தினுடைய ஒரு பண்பு இருக்கின்றது. சோ அது வந்து இந்த இதுல வந்து கலக்கின்றது. மனதின் ஆகியவை மனிதனின் செயல்களாகும். மனம் ஜட தொடர்பில் ஆழ்ந்திருக்கும் பொழுது பௌதீக அறிவின் முன்னேற்றத்திற்காக அது செயற்பட்டு அணு ஆயுதங்களை, நம்ம தாட் ப்ராசஸ், திங்கிங் என்ன செய்கின்றது, அதை திங்க் பண்ணும் பொழுது ஒன்னை பார்க்கும் பொழுது நம்ம ஆசைப்படுறோம், அதை வந்து தாட் ப்ராசஸ்க்கு வந்து எடுத்துட்டு போறோம், அதுக்கப்புறம் வந்து அதை ஃபீல் பண்றோம். இந்த 3 செயல்களிலுமே பரமாத்மாவுடைய நிலைகளை நாம உணரணும். சோ இந்த 3லுமே அவர் இருக்கார். திங்க் பண்றதுலயும் அவர் இருக்கார், ஆசைப்படுவதிலும் அவர் இருக்கார், அதுக்கப்புறம் உணர்றதுலயும் அவர் இருக்கார். ஆனா எவ்வாறு நாம செயல்படணும்ன்ற அந்த ஃப்ரீடம் மட்டும் அவர் நமக்கு கொடுத்திருக்கார். அந்த ஃப்ரீடமை நம்ம வந்து தவறான பாதையில எடுத்துட்டு செல்லக்கூடாது. சோ மனம் ஆன்மீக உந்துதலின் கீழ் செயலாற்றும் பொழுது பதத்தை வந்து சென்றடைவதற்கான அது அற்புதமான செயற்பட்டு பேரானந்தமும் பூர்ண நித்தியமும் கொண்ட வாழ்வையே தேடிக்கொள்கின்றது. எல்லாவற்றிற்கும் காரணம் மனசு வந்து சரியான பாதையில சென்றால் கண்டிப்பாக நாம் அந்த பேரானந்தத்தை வந்து அடைய முடியும். ஆனால் மனதே வந்து பேராசைகளுக்கும் அதாவது இந்த பௌதீக லாபங்களுக்கு நம்ம மனசு எடுத்துட்டு போயிட்டோம்னா மீண்டும் இந்த கீழான உலகத்திற்கு தான் நாம வந்து தள்ளப்படுகின்றோம். ஆகவே மனதை சிறப்புடைய தூய புத்தியுடன் கையாள வேண்டும். இங்க பியூரிஃபைடு மைண்டை பத்தி ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கார். இந்த சுத்தமான மனசு நமக்கு கண்டிப்பாக தேவை. அப்படின்னா தேவையற்ற இந்த அழுக்கு எல்லாவற்றையும் நாம வந்து தூரமாக விலக்கி வைக்கணும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஜீவராசி ஒரு சேவகனே என்பதை அறிய ஒருவன் போதுமான புத்தியுடையவனாக இருக்க வேண்டும். ரொம்ப அழகான வரி, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க புக் இருக்கிறவங்க. ஜீவராசி ஒரு சர்வெண்ட் தான், இஸ் நாட் எ பாஸ். அவர் எப்பொழுதுமே வந்து உரிமையாளராக ஆக முடியாது. வெறுமனே சேவகன் மட்டும்தான் அவன். இந்த உடல்ல வந்து இந்த எந்திரத்துல இருந்து கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கின்றான். யாருடைய அருளால்? அந்த பரம்பொருளுடைய அருளால் அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஜீவனும் ஆசை, கோபம், காமம் இந்த 6 இருக்கும். அதாவது இந்த 6மே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஜீவனுடைய குவாலிட்டிஸ். இது எல்லாமே நாம செயல்படும் விதம். ஆசைப்படுவதும் ஒரு செயல், கோபப்படுவதும் ஒரு செயல், காமம் என்னும் அந்த உணர்வுல வந்து லயிப்பதும் ஒரு செயல். மாயையில் கட்டுண்டிருக்கின்றோம், இருந்தாலும் அந்த மாயையை வந்து நாம வந்து உண்மை என்று நம்பிக்கொண்டு உட்கார்ந்திருக்கின்றோம். மதம் என்பது அகங்காரத்தை வந்து குறிக்கின்றது. மக்ஷரா அப்படின்னு சொல்லுவாங்க. மக்ஷரா என்பது வந்து பொறாமை. சோ இந்த 6மே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஒவ்வொரு ஜீவனுடைய செயல்பாடுகள்ல வந்து இதையெல்லாம் கீழ் இயல்புகள். ஆக்சுவலி இந்த கீழ் இயல்புகளை எல்லாம் நாம வந்து உயர் இயல்புகளால் வந்து நம்ம ஆள வேண்டும். இதை தாழ்ந்த இதுல வந்து தள்ளிவிடணும். ஆகியவற்றின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிந்து சேவை செய்கின்றான். ஆனால் பல்வேறு மனோபாவங்களை கொண்ட அத்தகைய உத்தரவுகளை நிறைவேற்றும் பொழுது கூட அவன் மகிழ்ச்சியற்றவனாக இருக்கின்றான். இந்த ஆசைப்படும் பொழுதும் அதுல அதாவது அதுக்கு ஒரு டெஸ்டினேஷன் வந்துடும். இந்த பிரபஞ்சத்துல பௌதீகத்தின் மேல நம்ம எந்த ஆசை கொண்டாலுமே அந்த ஆசைக்கு முடிவு என்பது உண்டு. அதற்கு மேல அதை வந்து நிறைய நாள் நம்ம ஆசைப்பட முடியாது. சில காலம் மட்டுமே நம்ம அதை ஆசைப்பட முடியும். அதே மாதிரி கோபமும் ஒரு சில நிமிடங்கள் தான். காமமும் அந்த மாதிரி சடனா வந்து ரைஸ் ஆகக்கூடிய அந்த இது பேராசை. மாயையில் நாம் எப்பொழுதுமே சிக்கி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் 3 குணங்களில் ஒரு குணத்திற்கு ஐக்கியமாகி விடுகின்றோம். மதம், அகங்காரம் என்பது
எப்ப வேணாலும் வெளிப்படும். நமக்கு பொறாமையும் எப்ப வேண்டும் வேணாலும் வெளிப்படும். இது எல்லாமே பௌதீகத்தினுடைய குவாலிட்டிஸ் தான். இது எல்லாமே கீழ் இயல்புகள். இந்த இயல்புகளை எல்லாம் நாம அடக்கி ஆள வேண்டும். அவ்வாறு அடக்கி ஆளாவிட்டால் இதையே நம்ம மேல் இயல்பாக நம்ம நடத்தி சென்றோம் என்றால் இந்த வாழ்க்கையில நாம் எப்பொழுதுமே திருப்தியற்ற நிலையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம். இதை ஆராய அவன் தன் புத்தியை திருப்பும் பொழுது பகவானின் தெய்வீக அன்பு தொண்டு புரியும் பொழுது மட்டும்தான் புத்தி மேன்மையடையும். புத்தி மேன்மையடைந்தால்தான் இதெல்லாமே கீழ் இயல்புகள் என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவ நிலை அவர்களுக்கு வரும். மேல் இயல்பான பகவானுடைய பக்தி தொண்டு, பக்குவ நிலை, மனசை ஒரு போல ஏற்றுக்கொள்ளக்கூடியது, சமநோக்கு காணக்கூடியது, சிம்பிளிசிட்டி, இதெல்லாம் அதாவது 20 பண்புகள் நம்ம 13வது சாப்டர்ல படிச்சிருப்போம். அத்தனை பண்புகளும் இதுல எடுத்துட்டு வரக்கூடிய அந்த இது நமக்கு ஒரு குரு தேவை. அதுக்கப்புறம் குற்றம் காண்பதில் இன்பமின்மை, மன்னிக்கக்கூடிய மனசு, இது எல்லாமே உயர் இயல்புகள். இந்த உயர் இயல்புகளால நம்ம இந்த கீழ் இயல்புகளை ஆள வேண்டும். சோ இவ்வாறாக புத்தி அது எவ்வாறு ஆள முடியும்னாக்கா இந்த தூய புத்தினால் அந்த தன்மை நமக்கு வந்தா மட்டும்தான் நம்ம இது கீழ் இயல்பு அப்படின்னு நம்ம டிஸ்கிரிமினேட் பண்ண முடியும். எதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும், எதெல்லாம் நாம செய்யணும்ன்றத எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று மனசு வருகின்றதோ உயர்வான இயல்புகள், அதை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கீழ் இயல்புகள் எல்லாம் நம்மளை விட்டு தானாகவே விலகிவிடும். சோ உயிர் வாழி தானே காண்பவன் என்று நிலைத்திருந்தாலும், எஸ் நான் தான் இதை பார்த்துட்டு இருக்கேன். இப்ப நான் உங்களை எல்லாரையுமே இந்த வீடியோல பார்க்கணும்னு நினைக்கும் பொழுது என்னுடைய கண்ணால உங்களை எல்லாரையும் பார்க்கின்றேன் என்று நான் நினைத்தாலும் உண்மையிலே நான் பார்ப்பது கிடையாது. நான் பார்க்க வைக்கப்படுகின்றேன் என்பதுதான் இங்கே உண்மை. சோ மாறி மாறி பகவானால் பார்க்கப்படுகின்றவன் ஆகின்றான். எஸ், நம்மள செய்ய வைக்கிறார் அவர் சோ அப்பொழுது நமது விருப்பத்திற்கேற்ப செயலாற்றும்படி பகவான் அவனுக்கு உத்தரவுகின்றார். எஸ், நம்மளுடைய விருப்பத்திற்கும் அவர் அனுமதி வழங்குகின்றார். ஆனா அதற்கு கர்ம பலன்களும் நிற்கின்றது. சிலது எல்லாமே நம்ம பக்தர்கள் ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் அனுபவித்து கொண்டிருப்பார்கள். அதெல்லாம் பகவான் கொடுக்கக்கூடிய பரீட்சையும் கூட. அதுல அவர்கள் தேர்ச்சி அடைந்தால் பகவானுடைய திருநாட்டிற்கு அவர் அழைத்து செல்லணும்னு நினைக்கிறதுக்காக அத்தகைய செயல்கள் உண்டு. சிலதெல்லாமே கர்ம பலன்கள். அந்த பலன்களால நாம இங்கே சங்கடத்துல இருப்போம். மேலும் ஜீவராசி பூர்ணமான அவரை பின்பற்றும் பொழுது தனது போலியான திருப்திக்காக வேற எந்த கடமையும் நிறைவேற்றுவதை நிறுத்தி கொண்டு தனது கலப்படமற்ற தூய நிலையில் லப்தோப சாந்தி அல்லது பரிபூர்ண ஆனந்தம், அதுதான் சச்சிதானந்த நிலையை அடைந்து எல்லா ஜட ஆசைகளையுமே அவன் நிறுத்தி விடுவான். ஒரு உயிர் வாழி சச்சிதானந்த நிலைக்கு, அதாவது ஆனந்தமய நிலைக்கு செல்கின்றான் என்றால் கண்டிப்பாக இந்த பௌதிக செயல்களை எல்லாமே அதனுடைய தொடர்பையே அவன் நிறுத்தி கொள்கின்றான் என்று பொருள். நெக்ஸ்ட் ஸ்லோகம் நாளைக்கு பார்க்கலாம். நான் இதோட நிறுத்துறேன். ஹரே கிருஷ்ணம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஓகே, thank you. I think you should say thanks to Manimegale மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ராதிகா அம்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. நன்றி மாதாஜி. எல்லாரும் கிளாஸ் நல்லா கேட்டீங்களா? கான்சென்ட்ரேஷனோட நல்லா கேட்டோம் மாதாஜி. அந்த கிளாஸ்ல இருந்து ஒரு கேள்வி கேக்குறேன். இன்னைக்கு மாதாஜி சொன்னதுல ஒரு பாயிண்ட் இந்த क्वेश्चनல அடங்கி இருக்கு. நம்ம சின்னப்பத்துல இருந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஈஷோபனிஷத் கிளாஸ் அட்டென்ட் பண்ணீங்க இல்லையா? என்னோட கிளாஸ். அவங்க தயவு செஞ்சு ஆன்சர் பண்ணாதீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியும். அட்டென்ட் பண்ணாதவங்க உண்டி நான் சொல்றேன். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நம்ம சின்னப்பத்துல இருந்து படிச்சுட்டு இருக்கோம். இதோட அர்த்தம் என்ன? இதுல பாதி ஆன்சர் இன்னைக்கு தனேஸ்வரி மாதாஜி கொடுத்தாங்க. தனேஸ்வரி மாதாஜி கிட்ட கேட்காதீங்க, நீங்க சொல்லுங்க. மாதா பிதா குரு தெய்வம் நம்ம எங்க எல்கேஜில இருந்து படிக்கிறோம். இதோட அர்த்தம் என்ன? அதாவது ஃபர்ஸ்ட் தாய், அதுக்கப்புறம் தந்தை, அப்புறம் ஆசிரியர், அப்புறம் கடவுள், அப்படி 4 முறையா வரும் வரிசையா. ஓகே, அது எந்த வேதங்கள்ல எழுதி இருக்கு மாதாஜி? முதல்ல தாயின் கருவுல இருந்து வர்ற வேதங்கள்லாம் தெரியாதுங்க மாதாஜி. சரி, ஓகே. சோ நம்ம இததான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், கரெக்ட்டுங்களா? ஏன்னா நானும் இதான் நினைச்சிட்டு இருக்கேன் வர வரைக்கும். சோ ஆக்சுவலா இதோட ஆன்சர் இது இல்ல. சோ இதோட ஆன்சர் என்ன நீங்க கண்டுபிடிச்சிட்டு நாளைக்கு சொல்றீங்க. இதோட பாதி ஆன்சர் தனேஸ்வரி மாதாஜி இன்னைக்கு நான் ஆன்சர் பேப்பர் லீக் பண்றேன். இதோட பாதி ஆன்சர் தனேஸ்வரி மாதாஜி இன்னைக்கு கிளாஸ்ல சொன்னாங்க. இன்னொரு மீதி ஆன்சர் நீங்க கண்டுபிடிங்க. எஸ், சொல்லுங்க மாதாஜி. தாய் தான் தகப்பன் யாருன்னு சொல்றாங்க. தகப்பன் தான் குரு காட்டுறாரு.
குரு தான் வந்து கடவுளை காட்டுறாரு. சூப்பர்ப், பர்ஃபெக்ட் கீர்த்தன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் பிரபு பர்ஃபெக்ட், நீங்க ஒண்டி தான் கிளாஸ் கேட்டிருக்கீங்க. அப்போ சோ மாதாஜி ஃபர்ஸ்ட் சொன்னது என்னன்னா தாய் தான் தகப்பன் யாருன்னு கேட்டாங்க. பட் நீங்க சொன்ன ஆன்சர் எல்லாமே வந்து இப்படிதான் நானும் அசியூம் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் அம்மா, அப்புறம் அப்பா, அப்புறம் குரு, அப்புறம் வந்து கடவுள். பட் ஆக்சுவலா அது இல்ல பாயிண்ட். ஆண்டவனை அப்ரோச் பண்றது அவ்வளவு ஈஸி இல்ல. சோ ஃபர்ஸ்ட் தாய் தகப்பனை காட்டுறதால தகப்பன் தெரிய வருது. தகப்பன் வந்து குருவை நம்மளுக்கு எடுத்துன்னு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி கிளாஸ் போடுறதால நம்மளுக்கு குரு தெரிய வருது. குரு வந்து நம்மளுக்கு ஆண்டவனை கொடுக்குறாங்க. சோ ஆண்டவனை தெரிஞ்சுக்கிற முறை தாய், தந்தை, குரு, அப்புறமா ஆண்டவன் என்றதுதான் இதோட அர்த்தம். ஏன் இதை நான் சொன்னேன்னா, நம்ம வந்து வேதங்கள் தெரியலன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நிறைய அசியூம் பண்ணுவோம் அப்படின்றதுக்கு இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். இது எல்லாரும் வந்து எங்கேயாவது நம்ம வயசு எவ்வளவோ அதுல 3 வயசு குறைச்சோம்னா அதுல இருந்து தெரியும். எனக்கு தெரிஞ்சு 3 வயசுல இருந்து நம்ம இதை கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டா? எல்கேஜில இருந்து அட்லீஸ்ட் ஒரு 4-5 வயசுல இருந்து கிளியரா தெரியும். வயசு மைனஸ் அந்த 3-5 வயசும் நீங்க பண்ணீங்கன்னா இதோட அர்த்தம் நம்ம இவ்வளவு வருடங்களுக்கு தப்பாதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அன்றத நான் இங்க சொல்லணும்ன்றதுக்கு தான். இது உங்களுக்கு இல்ல, இது எனக்கே ஒரு கேள்வி. போன வாரம் இது வந்தப்போ நான் வந்து ஒரு 1 வீக் உட்காந்து தலையை போட்டு உடச்சுக்கிட்டுதான் இதோட ஆன்சரே எனக்கு தெரிஞ்சிச்சு. இத வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்றது எப்படி? புள்ளியார் இருந்தாரு, புள்ளியாரும் முருகரும் அந்த சண்டை போட்டாங்க. அதனால புள்ளியார் வந்து அம்மா அப்பாவை சுத்திட்டு வந்துட்டாங்க. ஆண்டவனும் கண்டுபிடிச்சிட்டாங்க. பாருங்க, உலகத்தை விட தாய் தந்தை தான் கிரேட்ன்றத லிங்க் பண்ணி நம்ம இன்னும் அதை டெவலப் பண்ணி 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 ஒரு ஃபுல் கதையா கொண்டு வந்து வச்சிருக்கோம். சோ அதனாலதான் நம்மளுக்கு வேதங்கள் ரொம்ப முக்கியம்ன்றது. ஏன்னா ஆக்சுவல் மீனிங் என்ன கொடுத்திருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வேதங்களை ரெஃபர் பண்ணணும். சோ அதுக்கோசம் தான் இந்த இன்னைக்கு கொண்டு வந்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி புரிஞ்சதா? புரிஞ்சது மாதாஜி. புரிஞ்சுது, நல்லாவே புரிஞ்சுது மாதாஜி. Thank you very much மாதாஜி. இதுக்கு இத்தனை அர்த்தமே தெரியாது மாதாஜி. இப்பதான் எல்லாருக்குமே தெரியாது. டோன்ட் வரி, எல்லாரும் we are all sailing in the same boat. ஏதோ மாதா கிட்ட குரு தெய்வம் அதுதான் தெரியும். முதல்ல தாய், அதுக்கப்புறம் தந்தை, அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அது ஹையரார்கி. அப்படி அதாவது கடைசியிலதான் தெய்வம்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே அதனுடைய இன்டென்ஷன் என்னன்றதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மா. தேங்க்யூ ராதிகாமா. கிளாஸ் 5:30 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. level 2 ஹரே கிருஷ்ணா. 5:15 ஹரே கிருஷ்ணா. we are having class 4 to 5:15 எடுக்கிறேன். நோ ப்ராப்ளம். 5:30 தான், நோ இஷ்யூஸ். 5:15. thank you level 3 மாதாஜி. இன்னைக்கு level 3 வந்து 4 o'clockங்களா மாதாஜி? ஆமா ஆமா, level 3 4 o'clock. அவங்களது ராதிகா மாதாஜிது. என்னோட மண்டே Thursday level 3 வந்து Tuesday 4 o'clock. சரிங்களா? thank you so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க.